friends, welcome to Charu's Delight Kitchen. இதுக்கு வந்துட்டு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வரக்கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இப்போ கோல்டு வந்து சப்போஸ் ரன்னிங் நோஸ் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லது. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் துளசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கற்பூரவள்ளி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பில், அதுக்கப்புறம் 2 வெத்தலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இஞ்சி நல்லா தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணி. ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு இஞ்சியும் சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த லீவ்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை எடுத்திருக்கேன், அதை வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக கிள்ளி அதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் துளசியும் கற்பூரவள்ளியும் நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் அது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. சப்போஸ் வந்துட்டு இப்போ 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிங்க, அது 2 கிளாஸ் அளவு நல்லா சுண்டி கொதிக்கிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து தேன் மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.